ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நர்மா சமையல். இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்ப சூப்பரான புதினா சட்னி எப்படி சேர்ந்தால் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சீரகம் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புதினா 2 கை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்க்க தான் நிறையா இருக்கும், வதக்குனா கொஞ்சமாக இருக்கும். புதினாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். போட்டபோது நிறையா இருந்துச்சு, இப்போ கம்மியாகிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் புதினாவோட பச்சை வாசம்லாம் போகும். இது நல்லா ஆறட்டும். அப்படின்னா தான் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய், புளி சேர்த்துக்கிறேன். புளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, என்ன வேணாம். புளி சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சட்னியில் கொட்டிடலாம். இப்போ இதை கொட்டிட்டேன். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. சூடாக தோசை இட்லி கூட இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.